போடு மஞ்சள் போடு இந்த கொஞ்சம் ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு துரை வையாபுரி விலாக்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ ஃப்ரெண்ட்ஸு நாங்கள்லாம் வந்திருக்கோம். ஸோ இப்போ நம்ம அண்ணன் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், மிஸ்டர் பாலமுருகன் அண்ணன். நம்ம இப்போ இவர் வீட்டில் தான் இருக்கோம். என்ன அப்படின்னா, லாஸ்ட் டைம் போயிட்டு ஒரு சிந்தாமணி சிக்கன் அங்கேயே பண்ணோம். அங்கே நமக்கு சில இன்கன்வீனியன்ஸ் இருந்துச்சு, இந்த கட் பண்ணுறது இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் இல்லாமல் இந்த டைம் வீட்டிலே நீட்டாக எல்லாம் கட் பண்ணிட்டு அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவையோ அதெல்லாம் ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கிட்டு ஒரு புது லொக்கேஷன்ஸ், அது செம்மையாக இருக்கும். அந்த ஆற்றங்கரை அந்த இதெல்லாம் செம்மையாக இருக்கும், போய் பார்த்தோம்னா தான் தெரியும். ஸோ அதுக்குள்ளே ப்ரீ அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இப்போ பண்ணுறோம். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் செய்கிறதுக்கான சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கான எல்லா இன்க்ரீடியன்ஸும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயம் கட் பண்ணி வச்சாச்சு, இஞ்சி பூண்டெல்லாம் ரெடி பண்ணியாச்சு, இந்த பேஸ்ட் ரெடி பண்ணிட்டோம். ஸோ அதை நம்ம எடுத்துகிட்டு போய் அங்கே நமக்கு சமைக்கிறது மட்டும்தான் வேலை. அங்கே போய் இப்போ சமைக்க போகிறோம். ஸோ எல்லாம் வாங்க போய் சமைக்கலாம். இப்போது ப்ரோ, இப்போ நம்ம ரைஸும் அங்கே போய் சமைச்சிக்கலாமா? இல்லை, ரைஸ் நம்ம இங்கே எடுத்துகிட்டு போகிறோம். ரைஸ் இங்கேயே செஞ்சு எடுத்துட்டோம். ஓகே. ஸோ இப்போ நம்ம அங்கே போய் சமைக்கிற மட்டும் தான் வேலை. ஆமாம். ஓகே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் இப்போ நம்ம போய் சிக்கன் செய்ய போகிறோம். இப்போ அங்கே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க. ஸோ இப்போ நம்ம அங்கே சமைச்சு நம்ம அங்கே என்ஜாய் பண்ணலாம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். ஸோ இப்போ நம்ம அடுப்பில் கொண்டு வச்சிட்டோம். ஸோ இப்போ சிக்கன் சமைக்கிறதுக்கு ஆயில் ஊற்றுறோம். ஓகே. இப்போ ஆயில் காஞ்சிடும், கருவேப்பிலை போடுறோம். அடுத்து ஆனியன் ஆட் பண்ணுறோம். பச்சை மிளகா ஆட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆனியன் கொஞ்சம் நல்லா லைட்டாக ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ என்னென்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணலாம். ஓகே, இஞ்சி பூண்டு. ஓகே. ஓ, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஓகே. ஆமாம், நான் அப்படியே ஆட் பண்ணிக்கலாமா? அப்படியே ஆட் பண்ணுறது தான். ஓகே. சிக்கன் ஆட் பண்ண போகிறோம். ஓகேவா? அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுனால இப்போ ஆட் பண்ணுறோம். அப்படியே அடுத்து தக்காளி ஆட் பண்ணுறோம். அடுத்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம். கரம் மசாலா, அப்புறம் மல்லித்தூள் லைட்டாக ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் நம்ம சிக்கன் மசாலா. நெக்ஸ்ட்டு உப்பு தேவையான அளவு. பக்கெட்டில் வச்சு ஊற்றிக்கலாம். எனக்கு ஒன்றும் தெரியாது. மூடி வைக்கலாம். அதுக்காக தண்ணி போட்டுருங்க. இப்போ கிரேவி ரெடி பண்ணுறதுக்காக வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுறோம். இப்போ நல்லா கொதிக்கிறோம். சரியா? கொதிச்சா தான் நமக்கு அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி வரும். ஸோ அதனால் நம்ம இப்போ மூடி வச்சிடலாம் பிளேட் போட்டு. ஓகே.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வந்து கிரேவி வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ நாங்கள் இதுக்கு முன்னாடியே வீட்டில் வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி கட் பண்ணி நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். சமைக்கிறதுக்கு மட்டும் நாங்கள் வந்து சமைச்சிட்டோம். ஸோ இப்போ கிரேவி வந்துட்டுருக்கு. ஸோ இடம் சூப்பராக சூப்பராகண்ணா. ஆமாம், நம்ம எல்லாமே வீட்டிலே ரெடி பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே வரும்போது பார்த்திங்கன்னா நல்ல இயற்கை சூழலில் வந்து மலைத்துளி இருந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரொம்ப மழையும் கிடையாது, ரொம்ப லேசான மழை. அப்படியே வந்துட்டு நாம் கூட இன்றைக்கி எதாவது சமைக்கிறது ரிஸ்க் அப்படின்னு கூட யோசித்தோம். இங்கே அந்த மழை பெய்யும் போது இந்த ஆறு பார்க்கும்போது ரொம்ப இயற்கை சூழலாக இருந்துச்சு. இந்த இடமே ஃபுல்லாக ரொம்ப ரம்மியமாக இருந்துச்சு. சமையல் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு கலை, அது எல்லாத்துக்கும் வந்துடுமா அப்படின்னா நம்ம கைப்பக்குவம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதில் நம்ம ஆதிசங்கர் எங்களுடைய நட்பு, அவர் பார்த்திங்கன்னா அவர் தான் சமையல் சிறப்பான முறையில் செஞ்சிகிட்ருக்காரு. ஸோ அதில் வந்து அந்த செய்கிற நுணுக்கங்கள் பார்க்கும்போது உண்மையிலே தட் இஸ் ஆர்ட், ஒரு கலைன்னு தான் தெரியுது. நாங்கள் வீட்டிலேயே நாங்கள் ரைஸ் வச்சுட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ நாங்கள் இங்கே சிக்கன் சமைச்சாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து சாப்பிட வேண்டியது தான். ஆமாம், எவ்வளோ வியூ சூப்பராக பாருங்க, இயற்கை பாருங்க முழுவதும். இங்கே பாருங்க, அங்கெல்லாம் மழை பெஞ்சிட்டு இருக்கு அந்த சைடில். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அந்த சைடு மலையெல்லாம் மாதேஸ்வரன் மலை. அந்த பக்கம் அது என்ன மலை? அது மாதேஸ்வரன் மலை. மாதேஸ்வரன் மலை, மங்கம்மா மலை, மாதேஸ்வரன் மலை, கர்நாடகா பார்டர். ஃப்ரெண்ட்ஸ் வியூவே சூப்பராக இருக்குது இந்த இடம் வியூவே. ஸோ இந்த இடம் நான் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நான் போன வாரம் வந்து நாங்கள் நாட்டுக்கோழி வந்து சமைச்சோம் இங்கே தான் வந்து. ஸோ அதே இடத்துக்கு நாங்கள் வந்து சமைச்சிட்ருக்கோம். இப்போ இன்றைக்கி கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ வாங்க நம்ம போய் இப்போ சாப்பிட்லாம். நம்ம வந்து இப்போது கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஸோ சாப்பாட்டு கிரேவி ரெடி. இப்போ நம்ம வந்து வறுவல் பண்ண போகிறோம். அதனால் என்ன பண்ணுறோம், கிரேவியில் இருக்கிற கறியெல்லாம் அப்படியே ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வைக்கிறோம். எடுத்து வச்சுட்டு வறுவல் தனியாக பண்ணிக்கலாம். ஓகேவா? சூப்பர். பெப்பர் ஃப்ரை பண்ணிடலாம். வறுவலுக்கு தேவையான ஆயில் இப்போ ஊற்றுறோம். எப்படி பேன் வச்சுட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு. இப்போ அடுத்து கருவேப்பிலை ஆட் பண்ணுறோம். அப்புறம் அப்படியே ஆனியன். நம்ம வறுவலுக்கு கறி ஆட் பண்ண போகிறோம். ஆஹா சூப்பர். மிளகாத்தூள் லைட்டாக ஆட் பண்ணுறோம். மொத்தம் 4 தடவை தான் உப்பு ஆட் பண்ணுறோம் லைட்டாக. மல்லித்தூள். ஓகே. ஆஹா, வறுவல் பார்க்கறதுக்கே ஒரு இது ஒரு டெம்ப்டிங்காக இருக்கே. ஃபினிஷிங் ஸ்டேஜ்லாம் பார்த்தோன்னா செமையாக இருக்கும். கொத்தமல்லி போட்டு நம்ம பிறக்கிடலாம். சரியா? ஓகே, ஃபினிஷ். சூப்பர் சூப்பர். ஆஹா, ஓகே, தேங்க்யூ. ஓகே, சூப்பர். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கிரேவி, ரைஸ் கிரேவி, சிக்கன் ஃப்ரை எல்லாமே நம்ம வந்து போட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி எப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் கிரேவி ரைஸ்லாம் வாங்கிட்டு தனியாக வந்துட்டேன். ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அவங்க டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஸோ இப்போ இந்த ஒரு ஆத்தங்கரையோட உட்காந்து சாப்பிட்றது அவ்வளோ ஒரு சுகமாக, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். நல்லா ரைஸ் நல்லா சூப்பராக வந்துருக்கு. ஒரு அட்டகாசமாக இருக்குது. இந்த சுருக்குன்னு இருக்கு அப்படியே இந்த கிரேவி, அதாவது இந்த ஃப்ரை பண்ணது, இந்த பச்சை மிளகா ஸ்மெல்லாம் இறங்கி அந்த விறகு அடுப்பில் சமைச்சு சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. வரே வா, சூப்பர். அது பயங்கரமாக இருக்கு. ஃபுல்லாக எசன்ஸ் அந்த கிரேவி வந்து இறங்கி ரைஸில் இறங்கி அப்படியே ஒரு சூப்பராக இருக்குது. அப்படியே நறுக்குன்னு சுருக்குன்னு இருக்குது இந்த ஒரு ஆத்தங்கரையோட உட்காந்து சாப்பிட்றதுக்கு. ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஸோட சமைச்சு சாப்பிட்றது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, மனசுக்கு திருப்தியாக இருக்குது. சூப்பர். அன்பார்ந்த நேயர்களே, இப்பொழுது இந்த மேட்டூர் டேமோட வியூவை பார்த்துருப்பீங்க. இது என்ன அப்படின்னா, இதனோட பிறப்பிடம் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், தலைக்காவேரி அப்படின்னு சொல்லுவாங்க. தலைக்காவேரியில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஹேமாவதி, கபினி, கிருஷ்ணராயர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இங்கே மேட்டூர் டேமுக்கு வருது. இந்த மேட்டூர் டேமுக்கு என்ன பேர் அப்படின்னா ஸ்டான்லி நீர்த்தேக்கன்னு சொல்லுவாங்க.
இது 1920 வந்து ஆரம்பித்து இந்த மேட்டு டேம் வந்து நமக்கு இது பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் இது உண்மையிலே வரப்பிரசாதம். இதுக்காக வந்து பல கிராமங்கள் வந்து அழித்து செஞ்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமங்கள் அழித்தாங்களா என்னன்னு தெரியல. இன்றைக்கு வரைக்கும் வந்து தமிழ்நாட்டோட பேக் போன், முதுகெலும்பு அப்படிங்கிறது இந்த மேட்டு டேம் தான். ஏன்னா இன்றைக்கி விவசாயத்துக்கான மூலதாரணமே வந்து இந்த மேட்டு டேம் தான். இதில் இருந்தால் வந்து இன்றைக்கி தஞ்சாவூரோட நெற்களஞ்சியம் வந்து செழிக்குது அப்படின்னா இந்த மேட்டு டேம் தான் காரணம். மேட்டு டேம் பார்த்திங்கன்னா 1900 அதாவது மேட்டு டேம்னு சொல்லலாம், இல்லை ஸ்டாலின் நீர்த்தேக்கம் அப்படிங்கிறது ஆரம்பத்தில் இருந்துச்சு. 1920 ஆரம்பித்து 1936 வரைக்கும் ஆயிடுச்சு. இதை வந்து சரியாக பில்டப் பண்ணுறதுக்கு 1936 ஆயிடுச்சு. அன்றைய மதிப்பு வந்து பல கோடி அப்படின்னாங்க. இன்றைக்கி இவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டமான இவ்வளவு பயன்பாடு உள்ள ஒரு டேம் இன்றைக்கி உருவாக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். சரிங்களா? ஸோ அந்த வகையில் வந்து அப்போது ஆங்கிலேயர் ஆட்சியில் உருவாக்கியிருந்தாலும் அப்போ இருந்த வந்து மாவட்ட ஆட்சியாளர் தான் இதுக்கு பெரிதும் உறுதுணையாக இருந்திருக்கார். அப்படி இன்றைக்கி வந்து 100 அடி கிராஸ் பண்ணியிருக்கு. 100 அடி கிராஸ் பண்ணியிருக்கும்போது வாட்டர் லெவல் வந்து அவ்வளோதான் இருக்குது. 120 அடி, அதாவது மேட்டு டேம் வந்து ஃபில் ஆகிருக்கு அப்படின்னா வாட்டர் லெவல் வந்து இங்கெல்லாம் ஃபுல்லாக வந்துடும். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, மேட்டு டேம் பொறுத்த வரைக்கும் பாட்டமில் வந்து கம்மி தான். அதாவது எப்படி மேட்டு டேம் எப்படி இருக்குது அப்படின்னா, மேலே போக போக தான் ரொம்ப விரியுது. அதாவது பாட்டமில் கம்மியாக இருக்கும், மேலே போக போக நிறையா இருக்கும். நீங்கள் அதை ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு 20 அடி குறையிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். அதாவது ஃபஸ்ட்டு வாட்டர் லெவல் ஃபில் ஆகிட்டே இருக்கும். 40 அடி 50 அடி 60 அடின்னு வந்துட்டு இருக்கும். பட் அந்த 100லேருந்து 120 அடி போகிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். சாப்பிட்டு வந்து பண்ணாடி ஆற்றுல வந்து குளிக்க இறங்கிட்டோம். ஸோ ஒரு சூப்பரான மூமெண்ட்டாக இருக்குது எங்களுக்கு. வா, சூப்பராக இருக்குது. அப்படி சாப்பிட்டு ஒரு ஆத்தங்கரையோட சாப்பிட்டு குளிக்கிறது இப்போ ரொம்ப ரொம்ப ஒரு சுகமாக அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த மூமெண்ட்டு. ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது எங்களுக்கு. ஆஹா, ஒரு ஈவினிங் பாத் எடுத்துட்டு இருக்கோம். ஒரு சன் பாத் போயிடுச்சு. இப்போ ஈவினிங் பாத் எடுத்துட்டு இருக்கோம். நாங்கள் இருக்கிறது வந்து இப்போ காவிரி ஆறு. இப்போ இடம் பார்த்தீங்கன்னா பண்ணவாடின்னு பேர் இதுக்கு. இந்த இடத்துல நம்ம வந்து குளிச்சுட்டு இருக்கோம். இப்போது இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்களே பாருங்களேன், சுற்றி மலைகள், ஆறுகள், மலை ஆறு ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அந்த மாதிரி சுத்தமான தண்ணி அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இப்போ பாருங்கள், அப்படியே கிளைமேட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நாங்கள் சிக்கன் சமைச்சு சிக்கன் சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக வந்து தண்ணியில் வந்து அப்படியே படுத்துட்டு இருக்கோம். ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஒரு சொர்க்க மாதிரி சுகமாக இருக்கு. சூப்பராக இருக்குது. ரொம்ப சுகமாக இருக்கும். இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் போனால் தான் ஆழம். இங்கே ஆழமாக எதுவும் கிடையாது. இது பேர் வந்து ஸ்டான்லி நீர்த்தேக்கம். அதாவது பெருசாக நீங்கள் எதுவும் ஆராய தேவையில்ல. இது மேட்டூர் டேம் தான். அது ஸ்டான்லி நீர்த்தேக்கங்கிற பேர். 1920 வந்து ஸ்டான்லிங்கிறவர் வந்து கட்டினார். அதனால தான் ஸ்டான்லி நீர்த்தேக்கம்னு பேர் இருக்குது. அதாவது 1920 வந்து 1936 தான் கட்டி முடித்தாங்க. அது கிட்டத்தட்ட 16 வருஷம். ஒரு ஒரு 2 மாதம் ஆச்சுன்னு சொன்னால் தண்ணி ஃபுல்லாக குறைஞ்சிடும். ஃபுல்லாக தண்ணி குறைஞ்சிச்சுனாக்கா நல்லா வெள்ளாமல் பண்ணுவாங்க. இங்கே நம்ம இங்கேருந்து நீச்சல் அடிச்சுட்டு போனோம்னா என்ன வரணும், அப்படியே மேட்டூர் டேமே வந்துடும். அப்படியே அவ்வளோதான். மேட்டூர் டேம் பார்த்தீங்கன்னா, அதான் இங்கேருந்து மேட்டூர் டேம் பார்த்தீங்கன்னா பெரிய டிஸ்டன்ஸ் கிடையாது. ஒரு 4 கிலோமீட்டர் தான் வரும். 95 அடி வந்துருச்சு. இன்னும் ஒரு 60 அடிங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. தண்ணி டெய்லி இப்படி இதே மாதிரியே திறந்துட்டாங்கன்னா 60 அடி வந்து சீக்கிரம் வந்துடும். 60 அடி வந்துருச்சுனாக்கா நம்மளுக்கு வந்து பண்ணவாடியில் இருக்கிற வந்து அந்த நந்தி சிலை, சர்ச்சு எல்லாம் தெரியும். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அந்த நந்தி சிலையும் சர்ச்சையும் பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ மக்கள்கள் வருவாங்க. சேலம், ஈரோடு, பல ஊர்கள்லேருந்து வந்து பார்க்குறது வந்து ஆட்கள் வருவாங்க. மொழி இருக்குங்களா? இப்போ வந்து நந்தி சிலையும் சர்ச்சும் தெரியாது, மொழி இருக்கு. கண்டிப்பாக தெரிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் மழை பெய்யறத பொறுத்து தான் இருக்கு. காவிரியில் மழை பெஞ்சுனாக்கா கண்டிப்பாக தெரியாது. காவிரியில் மழை பெய்யலை இப்படியே நீடிக்கினாக்கா கண்டிப்பாக தெரியும். ஏன்னா என்னுடைய கருத்து என்னன்னாக்கா கண்டிப்பாக தெரியறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா கண்டிப்பாக இதுக்கு ஒரு மழை கண்டிப்பாக வந்து காவிரியில் மழைப்பெருக்க வரும். மழைப்பெருக்க வரும்போது ஒரு அற்புதமான வீடியோ நாங்கள் போடுறோம். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஒரு அற்புதமான வீடியோ பார்த்துருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு வந்து வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் குளிச்சுட்டு நாங்கள் வீடு கிளம்பிடுறோம். ஸோ நாம் இங்கே வெடி பெற்றுக்கலாமா? அப்படியே சொல்ல போனால் தமிழ்நாடே கிடையாது. இந்த மேட்டூர் அணை இல்லைன்னா தமிழ்நாடே கிடையாது. சூப்பர், வெரி குட். இவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்கீங்க. கை கொடுங்க. செகண்ட்ஸ். ஆக்சுவலாக நான் இந்த சந்தோஷம். See you. Bye.